வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு புகைப்படத்திற்காக பூத்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நாணம் என்ன நங்கையே, நாணம் என்ன நங்கையே, நாயகன் என் முகம் பார்த்து காதல் சொல்ல. நாணம் என்ன நங்கையே, நாயகன் என் முகம் பார்த்து காதல் சொல்ல. மௌன புன்னகையில் பூப்பது காதல்தான், மனம் புரிந்து கொண்டாலும் பூவிதழ் திறந்து தேன் வார்த்தை சொன்னால்தானே, பூவிதழ் திறந்து தேன் வார்த்தை சொன்னால்தானே என் தேகம் சிலிர்க்கும் உயிருக்குள் இன்பம் சுரக்கும். என் தேகம் சிலிர்க்கும் உயிருக்குள் இன்பம் சுரக்கும். உன் விழி அசைவில் மலர்ந்த காதல் நீ விழிமூடி நின்றால் வாடி போகாதா? மௌன மொழியில் காதல் ஊமையாகாதா? மௌன மொழியில் காதல் ஊமையாகாதா? உன் கூந்தல் ஏறிய மல்லிகை வாடி போகும் முன்னே வாய் திறப்பாயா? உன் கூந்தல் ஏறிய மல்லிகை வாடி போகும் முன்னே வாய் திறப்பாயா? என் உயிர் வாடி போனால்தான் மௌனம் கலைப்பாயா? என் உயிர் வாடி போனால்தான் மௌனம் கலைப்பாயா? நீ காதல் சொல்லாமல் நின்றால், நீ காதல் சொல்லாமல் நின்றால் என் திசுக்கள் செயல் இழக்குமே. நீ சொல்லப்போகும் நல் வார்த்தைக்கு தானே ஏங்கி நிற்கிறேன், உயிர் தாங்கி நிற்கிறேன். சிலை வடிவே சின்ன குயிலே சிங்கார தேரே, சிலை வடிவே சின்ன குயிலே சிங்கார தேரே, சித்திர பாவையே சின்ன இதழ் திறப்பாயா? என் உயிர் துளி சிந்தாமல் மடி ஏந்துவாயா? ஆழி பேரலையில் அகப்பட்டவன் போல் தத்தளிக்கிறேன், ஆழி பேரலையில் அகப்பட்டவன் போல் தத்தளிக்கிறேன். காதல் மந்திரம் சொல்லி கரை சேர்ப்பாயா? நம் காதலை வாழ வைப்பாயா? ஆழி பேரலையில் அகப்பட்டவன் போல் தத்தளிக்கிறேன். காதல் மந்திரம் சொல்லி கரை சேர்ப்பாயா? நம் காதலை வாழ வைப்பாயா? நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவர்க்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.